Hi friends, welcome to Injo's Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான கத்திரிக்காய் பச்சை பட்டாணி வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில 2 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷத்துக்கு வதங்கணும். இப்போ பாருங்க தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நான் இன்னைக்கு ஒரு 200 கிராம் அளவு கத்திரிக்காவை கொஞ்சம் பெரிய பீசஸா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். இதோட அளவு உங்களுக்கு கத்திரிக்காய் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை பட்டாணி இன்னும் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாமே ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே மீடியம் ஹீட்டில் வதக்கிக்கோங்க. இப்போ காய் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு இந்த மசாலாவோட இந்த காய் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வறுவலில் நம்ம தண்ணியே சேர்க்க மாட்டோம், இந்த எண்ணெயிலேயே தான் அது வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லோ ஹீட்லேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இடையில நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கத்திரிக்காயும் சீக்கிரமே வெந்துடும், அதே மாதிரி பச்சை பட்டாணியும் சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு 4 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளான டேஸ்டான கத்திரிக்காய் பச்சை பட்டாணி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இதை நம்ம சூடான சாதத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா